உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனல் நம்ம வச்சிருக்கோம். அங்க ரீசன்ட் டைம்ல வரக்கூடிய ஆஃபர்ஸ் என்ன டைம் டு டைம் அப்டேட் ஆகுதோ அண்ட் கரெக்டபிள் ஆஃபர்ஸ் அண்ட் ஃப்ரீக்வென்ட்லி வரக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ₹1 ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம ஷோரா நம்மளுடைய சாய்ஸ் டு பெஸ்ட்டுக்கான டெலிகிராம் சேனல்ல ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஷோரா நீங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, போய் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய விதமான ஆஃபரை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய நம்மளுடைய ஹேருக்கான கண்டிஷனர்லாம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஹேர் கண்டிஷனரை நம்ம ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம ஹேர் கண்டிஷனிங் பண்றது ரொம்பவே பெனிஃபிட். ஏன்னு கேட்டீங்கன்னா ஹேர்ல இருக்கக்கூடிய டேமேஜஸ், அது மட்டும் இல்லாம ஹேர் ப்ரோக்கன் ஆகிறது, டபுளா உடஞ்சு வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ப்ராப்ளம், கூடவே சிக் ஆகிற பிரச்சனை, அது மட்டும் இல்லாம ஹேர் பாத்தீங்கன்னா ரொம்பவே டல்லா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் நம்ம ஹேர் கண்டிஷனர்ஸ் பாத்தீங்கன்னா குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் யூஸ் பண்றோம். இது ஒரு நல்ல ரிப்பேரிங் கான்சென்ட்ரேட்டா நம்மளுடைய ஹேருக்கு ஒர்க் ஆகுது. என்ன மாதிரியான ப்ராப்ளமுக்குலாம் இந்த மாதிரியான ஒரு ஹேர் கண்டிஷனர் அப்படிங்கிறது ஒரு சொல்யூஷனா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவே பாத்தீங்கன்னா ப்ரோக்கன் ஆகி ரெண்டா உடையிறது, ஸ்டிஃப் ஆகுறது, பிரிட்டல் மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கா ரஃப்பா இருக்கிற மாதிரியான ஹேருக்கு, டீஹைட்ரேட்டா இருக்கக்கூடிய அந்த ஹேருக்கு, ஸ்பிளிட் எண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டா ஸ்பிளிட் ஆயிருக்கும். இந்த மாதிரியான ப்ராப்ளம்க்குலாம் நம்ம இந்த மாதிரி வரக்கூடிய ஹேர் கண்டிஷனர்ஸ் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் நம்மளுக்கு ரொம்பவே சீக்கிரமா ரெடியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம சில்க் அண்ட் ஸ்மூத்தி ஷைனிங்கா நம்மளுடைய ஹேர் மெயின்டைன் பண்றதுக்காகவும் ஹேர் கண்டிஷனரை பாத்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்றாங்க. ஷாம்பு போட்டீங்க அப்படின்னா டீப் கிளீன்ஸ் உங்களுடைய ஹேர் ஆகுங்க. அதுவே நீங்க கண்டிஷனர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நல்லா மாய்ஸ்சரைஸா சில்க் அண்ட் ஷைனியா இருக்கும். சில பேர் சீரமும் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. ஹேருக்கான அந்த சீரம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹேர் டேமேஜை ப்ரொடெக்ட் பண்றது மட்டும் இல்லாம நல்லாவே பாத்தீங்கன்னா நாரிஷ்மெண்டா வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்பவும் போல நம்ம வாங்கக்கூடிய அந்த ஹேர் கண்டிஷனர்ல என்னென்ன மாதிரியான இன்கிரிடியன்ட் ஆட் அவுட் பண்ணிருக்காங்க அதை நம்ம கண்டிப்பா பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாம அது என்ன மாதிரியான பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்றோம். இதுல மென் அண்ட் உமன் ரெண்டு பேரும் யூஸ் பண்ற மாதிரியான ஹேர் கண்டிஷனர்ஸ் அவைலபிளா இருக்கு. அண்ட் பர்டிகுலரா ஒரு சில ஜெண்டர் மட்டும் யூஸ் பண்ற மாதிரியான சில கண்டிஷனர்ஸும் இருக்கு. நம்மளுடைய ரெக்வயர்மெண்ட்டுக்கு எது பெஸ்டா இருக்கும் அப்படிங்கறத பார்த்துட்டு சூஸ் பண்றது ரொம்ப அவசியம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே போத் மென் அண்ட் உமன் தாராளமா யூஸ் பண்ற மாதிரியான ஹேர் கண்டிஷனரோ தான் இருக்கும். அதெல்லாம் என்ன ஏது அப்படிங்கறத பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 6th பிளேஸ்ல Zilch ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். Tango Twice ஆல் டைப் ஆஃப் ஹேர் ஸ்ட்ரென்தனிங் இருக்கும். இது கண்டிஷனர் வித் பொட்டானிக்கல் எக்ஸ்ட்ராக்ட் 200 ml வரும். ஸ்கேல்ப் சர்க்குலேஷன் என்கரேஜிங் ஹேர் growth gives a hair healthy looking shine கிடைக்குங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹650 க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 261 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல OGX ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். கோகனட் மில்க் மாய்ஸ்சரைசிங் கண்டிஷனர் gives for a strong and healthy hair, comes with coconut oil and egg white protein, paraben free, sulfur free, sulfuric acid வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹660 க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 3945 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Camerica ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். Earth Smooth ஹேர் கண்டிஷனர் 290 ml வரும். Balsam and Frankenize nourishes dry hair, control frizz for men and women யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. 100% vegan with paraben and SLS ஃப்ரீயா தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹516 க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 21 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல நியூட்ரோஜினா ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். ஹெல்தி ஸ்கேல்ப் கிளாரிஃபை அண்ட் ஷைன் கண்டிஷனர், பிங்க் கிரேப் ஃப்ரூட் paraben and phthalates free, helps to clarify and remove residue and shine, act as a gentle and natural exfoliant shine ஓட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹3396 க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1027 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல FCL ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். ஸ்ட்ரென்தனிங் ஹேர் கண்டிஷனர் ஃபார் உமன்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. paraben and sulfate free, get 300 ml, helps in hair tensile strength properties, 1 to 2 minute and rinse thoroughly சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹1249 க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க. based on 114 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல மார்கோனில் ஹேர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். ரிப்பேரிங் டேமேஜ்டு ஹேர் ஹெல்த்தியர், ரெடியூசிங் frizz and increasing manageability, goal is increasing volume and body and மூவ்மெண்ட்டுக்கும் வருது. certified as a cutlery free through PETA அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் ₹2340 க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 17588 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஹேர் கண்டிஷனர் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படின்னா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும்
சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா சி யூ ஹேவ் a nice day